ஹாய் ஹலோ வெல்கம் டு மை சேனல். இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம்னா மிஸ்டர் டாக். நாங்கள் ஏற்கனவே மிஸ்டர் டாக் சாப்டர் 1 போட்டிருப்போம். இன்றைக்கி வந்து சாப்டர் 2 தான் முடிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்போ பார்த்தாலும் இந்த குண்டை சாப்டர் 3லேயும் இப்படி தான். சாப்டர் 3லேயும் பார்த்துட்டோம். இவனை தான் பிடிச்சி வச்சுருப்பான். இவன் மேலே டார்கெட்டாக இருக்கான் அந்த குண்டை. என்னன்னு தெரியல. ஆனால் நாங்கள் தப்பிக்கும் போது குண்டனுக்கு கண்ணு தெரியாது. அவனை கூட்டிகிட்டு போகிறப்ப இப்போ நம்ம சாப்டர் 2 தான் முடிக்க போகிறோம். போன வருஷம் சாப்டர் 3 போட்டோம். இப்போ சாப்டர் 2 முடிக்க போகிறோம். நேற்று தான் சாப்டர் 1 போட்டோம். இது விளம்பரம் தான் வருந்துக்கிட்டே இருக்கு. பார்ட் 1 இங்கே இருந்தானே முடிச்சிருந்தோம். இப்போ பார்ட் 2 இப்போ பாருங்க ஆஞ்சகன் குதிப்பான். அம்மாடி எப்படி குதிக்கிறான். இப்போ நம்ம வாழ்வு செல்லாம் போய் செல்லாம். ஏதாவது தொடர்பு அடுத்த கதவுக்கு போ. குதிக்கிற ஆப்ஷன் தான் இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குதிக்கிற ஆப்ஷன் தான் இல்லை. ஓடுந்த ஏதாவது திறந்துருக்கு. எப்படியோ திறந்துருக்கு. இங்கே எங்கேயாச்சும் வாழ்வு இருக்கான்னு பார்க்கலாம். இங்கே ஒரு வாழ்வு இருக்குது. இங்கே பார்க்கலாம். இங்கேயும் வாழ்வு இல்லை. ஒரு வாழ்வு கிடச்சிருச்சு. ஒன்று வாழ்வு. நாய் என்னன்னு இங்கே வாழ்வு இருக்கா? இங்கே வாழ்வு இல்லை. மாற்று இடம் இங்கே தான் இருக்குது. இப்போ நம்ம வாழ்வு எடுத்துக்கலாம். வாழ்வு எடுத்து அந்த இடத்துல மாட்டிகிட்டு வந்துடலாம். வாழ்வு எடுத்தாச்சு. இந்த இடத்துல மாட்டிடலாம். இன்னும் ஒன்று வாழ்வு இந்த அவ்வளோதான் மாட்டியாச்சு. இந்த இடத்துல மாட்டிட்டோம். இன்னொரு வாழ்வு தேவை. அங்கே இருக்கான்னு பாரு. அந்த வீட்டில் இங்கே இருந்துச்சு போடுறோம். இங்கே இருந்துச்சு போடுறோம். இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இருக்காது. நம்ம அப்படி சுற்றி போகலாம். சுற்றி போய் தான் எடுக்கணும். பார்த்தீங்களா? அதுக்காடி இங்கே வந்துருச்சு. பார்த்தீங்களா நாய் இன்னும் உலகத்தில் ஓடுது போல. இன்னும் உலகத்தில் ஓடுது நாய். இந்த வாழ்வு எடுத்துடும். இன்னொரு வாழ்வும் கிடச்சிருச்சு. போய் வச்சிடலாம். வாழ்வு எடுத்துருக்கேன். திரும்ப இங்கேயும் வந்துருச்சு நாய். போய் வாழ்வு சீக்கிரமாக போய் வச்சிடலாம். ஆனால் ஒன்றும் ரெண்டாவது இடத்துல இன்னும் ரெண்டாவது இடத்துல வேறு இன்னும் 2 வாழ் வச்சிடலாம். அதுக்கு 2 வாழ் வச்சிடலாம். அது திறந்துருக்கு. இதான் இங்கே பாருங்க. இங்கே ஒரு வாழ்வு இருக்குது. இன்னொரு வாழ்வு பார்க்கலாம். இங்கே கேஸ் லீக் ஆகிட்டு இருக்கு. கேஸ் லீக் ஆகிட்டு அங்கே தான் தப்பிக்க போகிற வழி. இந்த வழி இந்த கதை திறந்து இங்கே அப்புறம் வாழ்வு அவ்வளோதான். நீங்கள் முடிச்சுடுவோம் போல. நீங்கள் சீக்கிரமாக முடிச்சிடுவோம். லக்கு போட்டு திறந்துருக்கு இந்த கதவு. முடிச்சிட்டோம். அவ்வளோதான். போட்டாச்சு. இப்போ ஒன்று அந்த வாழ்வு எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்டே இருக்குது வாழ்வு. அவ்வளோதான் முடிச்சாச்சு. இன்றைக்கி சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு ஆட்டம். இன்னும் தெரியல. சூப்பர் லக்காக இருக்குது. அவ்வளோதான். இப்போ போய் கேஸ் லீக் ஆகிற இடத்துக்கு போயிடணும். சீக்கிரம் போடுங்க. கேஸ் லீக் ஆகிற இடத்துக்கு போனோன்னா முடிஞ்சு. இன்னொரு சுரங்கப்பாதை வரும். அந்த சுரங்கப்பாதை இன்ட்டு போட்டிருக்க இடத்துக்கு தான் நம்ம போகணும். அந்த இடத்துக்கு மட்டும் போனோன்னா முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான். ஆட்டமே முடியும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சுரங்கப்பாதைக்குள்ளே போகணும். ஏறணும். இது வேறு விளம்பரமாக. இப்போ நம்ம இன்ட்டு போட்டுற இடத்துக்கு போகணும். இன்ட்டு போட்டிருக்கோம் ஒரு இடத்துல. இன்னும் நம்ம ஜூஸ் எடுக்கலாம். அதுவாக ஃபாஸ்ட்டாக ஓடுது ஃப்ரெண்ட்ஸ். ஜூஸே எடுக்காமலே ஃபாஸ்ட்டாக ஓடுது. இன்ட்டு இங்கே போட்டிருக்கேன். இங்கிட்ட போடல. இதான் எங்கிட்ட போட்டுருக்கு. வாடா அந்த கண்ணா பின்னாடியே வாடா. இங்கே போட்டு உட்காரு. குனிஞ்சு போ.
இங்கே போட்டிருக்கு. இன்ட்டு போட்டிருக்கு. அப்புறம் ஆட்டமே முடிய போகுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சு ஆட்டமே. அவ்வளோதான் இந்த வீடியோ. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிச்சிட்டோம். சீக்கிரமாக முடிஞ்சு இன்னைக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் அது எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும் அடுத்தடுத்த வீடியோ பண்ண. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய். வின் ஆகிட்டோம். இப்போ வந்து கூடிய சீக்கிரம் கிராணி போடுறோம். அடுத்து ட்வின்ஸு போடுவோம், கிராணி போடுவோம். அடுத்து கிராணி போடுவோம். அதே மறக்காமல் பார்த்துருவோம். பாய் பாய். பாய் பாய்.